வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு அருமையான வீடியோ. நம்ம வாஷிங் மிஷின் வந்து எப்படி க்ளீன் பண்ணுறோன்னு பாருங்கள். இது வந்துட்டுங்க, இந்த வாஷிங் மிஷின் கழுவுறதுக்கு ஒரு ஆசிட்டு இது வாங்கிட்டு வந்திருந்தாரு பாருங்கள். இது உள்ளே எல்லாம் நம்ம வந்து சோப் ஆயில் ஊற்றுற இடத்துல ஊற்றிட்டு ட்ரம்முக்குள்ளேயும் கொஞ்சம் ஊற்றி மிஷினை நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு 1 hour ஓட விட்டுங்க. அதுக்கப்புறம் இந்த சைட்லலாம் பார்த்திங்கன்னா எல்லாம் பயங்கரமான அழுக்கு இருக்குதுங்க. அதை வந்து ப்ரெஸ்ஸு வச்சு தேய்ச்சி இந்த ஓஸ் இருக்குது இல்லைங்க, ஓஸில் வச்சு தண்ணி அடித்து சுத்தமாக கழுவுறோம். இவ்வளோ அழுக்கு வந்திருக்கு, இவ்வளோ அழுக்கு. சும்மா நம்ம மேலே அப்படி மட்டும் மிஷினை தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம்னா இந்த துணி வந்து துவைக்கும் போது ஒரு ஸ்மெல்லு, ஒரு மாதிரி மொக்க ஸ்மெல்லு வருது. நல்லா இல்லை. இன்றைக்கி இந்த மிஷின் வாங்கி ஒரு வருஷம்தான் ஆச்சுங்க. அந்த ஓஸ் திறந்து விடு. அப்பப்போ இதை க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே இவ்வளோ டீப்பாக போய் க்ளீன் பண்ணலை. கீழே இந்த தண்ணி போகிற இடத்த ஓப்பன் பண்ணி விட்டுட்டோம். அதுக்கு இந்த ட்ரம்மு சந்தில் தண்ணி அடிக்கும்போது வெளியே வந்துடுது. இந்த ஆசிட் பார்த்திங்கன்னா ஒன்றும் பண்ணாதுங்க. மிஷினையோ இந்த மிஷினுக்குள்ளே இருக்க அந்த பெல்ட்டு இது எதையுமே ஒன்றும் பண்ணுறது இல்லை. அழுக்கு நல்லா ஊறி பார்த்தீங்களா உள்ளுக்குள்ள இந்த ட்ரம்முக்குள்ளே இருந்து. ஓ அழுக்கு போகாது. எவ்வளோ அழுக்கு தான் இந்த இடத்துல. கீழே வா, கீழே வா, கீழே வா. ஆப்போசிட் இப்படியா மேலையா? அப்படியே போதும் நீங்கள் கொஞ்சம் இப்படி வா. போதும், மெதுவாக சுற்று. அப்போதான் நம்ம இந்த அளவுக்கு டீப்பாக க்ளீன் பண்ணுவோம். இந்த அழுக்கு ஃபுல்லாக வெளியில் வருதுங்க. எவ்வளோ நல்ல சோப்பு பவுடரோ சோப்பு ஆயில், ஆமாம், எது போட்டாலுமே நம்மளுக்கு அந்த துணியில இந்த ஒரு மாதிரி ஸ்மெல்லு தான் வரும். நல்லா நீட்டாக இருக்காது. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணுறோம். ஓகே, சைடில் இருந்ததெல்லாம் போயிடுச்சாப்பா? எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுற வேண்டியதாங்க. இதுக்கு என்னடா போட்ட நீங்க? ஏப்பா அது போயிருப்போது. எங்க அந்த பட்டனு உள்ள விட்டுட்டீங்க? எங்க போச்சு? அடியில தானே போய்க்கு. பெரிய அழுக்கு வருது, பெரிய அழுக்கு. அழுவே இருக்கிறாமா? பெரிய அழுக்கு. இங்கே பாருங்க, பெரிய அழுக்கு பெருசு. அழுக்கு எப்படி இருக்குது எல்லாமே எடுத்துருக்கு. பளிச்சுன்னு க்ளீன் ஆயிடுச்சு, தெரியுதுங்களா உங்களுக்கு? நண்பர்களே பாருங்க எவ்வளோ பளிச்சுன்னு ஆயிடுச்சு. இந்த பெல்ட்டுக்குள்ள இருந்த அழுக்கெல்லாம் க்ளீனாக எடுத்துட்டோம். இங்கே கொஞ்சம் அடிங்க, இதுக்குள்ள இருக்கு. இந்த சைடில் ஒண்ணு அந்த பக்கம் தள்ளி நில்லு. இந்த சைடில் செல்லுல தண்ணி வேறு. தண்ணி அப்படியே அந்த லைன்ல மேல விடுங்க. எனக்கு இது வந்து ரொம்ப நாளாவே இந்த இது தோணிட்டே இருந்தது, இதை எப்படா க்ளீன் பண்ணுறதுன்னு. இன்னைக்கு தான் இதுக்கு ஒரு விமோச்சனம். மிஷின் இருக்குன்னு சொல்லி அழுக்கு துணியெல்லாம் போட்டு அடைச்சி துவைச்சி எடுத்துகிட்டு இருந்தோம்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற அழுக்கு மிஷின் நாரி தான் போகுது பாருங்கள். நம்ம பக்கெட்டில் போட்டு துவைச்சாலே பக்கெட்டு 2 வாட்டி கழுவி வைக்கிறோம், அடுத்த வாட்டி துவைக்கல. இந்த மிஷினை அவ்வளோ அழுக்கு உள்ள அடைஞ்சிருந்தா எப்படி அதைய பாருங்க. இந்த அழுக்கு எவ்வளோ அழுக்கு உள்ளேருந்து வெளியே வந்துருக்குதுன்னு பாருங்க. இது ஃபுல்லாக அந்த மிஷினுக்குள்ளே இருந்தது டஸ்ட்டு. தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், கட்டி கட்டியாக இது எல்லாம் அந்த பெல்ட் சென்டரில் இருந்தது. ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி ஒரு
6 மாதத்துக்கு ஒரு வாட்டி டீப் க்ளீன் பண்ணால் இது வந்து நான் ரெகுலராகவே 2 நாளைக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணி ப்ரஷ் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருவேங்க. மேக்ஸிமம் வெளியிலலாம் க்ளீனாக தான் வச்சுருப்பேன். உள்ளுக்குள்ளே தான் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருந்தது. இன்றைக்கி தண்ணி பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ க்ளீனாக இருக்குது, கண்ணாடி மாதிரி. டென்ஷன் ஆகுறாருங்க. அந்த தண்ணியில் கொஞ்சமாக ஊற்றிட்டு சும்மா ஒரு 30 நிமிஷம் ஓட விட்டோம்னா போதும், க்ளீன் ஆகிடும். இதுக்கு மேலே ஏதோ ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. அப்படியே இதையும் தண்ணி விட்ட ஒரு தள்ளி நெல் அப்புறம் கழிக்கல ஆசிட் போடுது. இப்போ மிஷின் ஓட விட்றதா? ஆமாம். தண்ணி ஆஃப் பண்ணிட்டா மொல்லமா நடந்து போ, கீழே விழுந்துடாது. நான் மறுபடியும் போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்னொரு 30 நிமிஷம் ஓட விட்டு மிஷினை தொடச்சி நீட்டாக எடுத்து வச்சிட்டோம்னா ஓகே, முடிஞ்சிச்சு. இதுதான் அந்த மிஷின் க்ளீன் பண்ணுறதுக்கு வாங்கின ஆசிட்டுங்க. இது வந்து வாஷிங் மிஷினில் ஊற்றி தைரியமாக போட்டு யூஸ் பண்ணலாம். ஓஸுக்கோ எதுக்கும் எந்த டேமேஜும் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.